इन्वॉल्वमेंट है। इन्वॉल्वमेंट है। இருக்கீங்க கௌசல்யா, இன்னைக்கு என்ன படம் கேட்க போறோம்? ஒரு ஆளு ஒண்ணு நான் பார்த்தேன், கண்ணை திறந்து பார்க்க சொல்லி கேட்டேன். அவன் பார்த்த பார்வையில பச்சை தண்ணி பத்தி கிரிச்சேன். பாப்பு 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 தந்தை முகமே மறந்து நெஞ்சில் உந்தன் முகம் எழுதே. பரீட்சை எழுதும் பொழுதும் கவிதை எழுத வருதே. ஒரு கொசு கடித்தாலும் உயிர் துடிக்கும், அது இதுவரை எனக்குள்ள வழக்கம். கண்ணு விழிச்சிருக்க கனவுகள் வரது, கண்ணு மூடி கிடக்கும் காட்சிகள் வருது. இது உனக்கும் இருக்குமே உண்மை சொல்லிவிடு. நவம்பர் மாதத்து மழையில் நாக்கு வறண்டு கொஞ்சம் துடிக்கும். எச்சிலை விழுங்கும் பொழுது வறண்டு தொண்டை வலிக்கும். அடி ஆண்களை பார்த்தால் எரிச்சல் வரும், என் இரவுக்கு வெளிச்சம் சுமையாகும். பாப்பு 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 இது உனக்கும் இருக்குமே